Hi friends, Pratiksa Poultry Farm பேசுகிறோம். நேற்று நைட்டு வீடியோ போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு தான் நமக்கு ஒரு 10-11 மணிக்கு தான் சிக்ஸ் வந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நேற்று நைட்டு உடுமலைப்பேட்டையிலேருந்து சிக்ஸ் வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ் ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து சம்மர் டைம்ன்றதால 4600 சிக்ஸு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸு இது வந்து ஃப்ளாட் நம்பர் வந்து 139 நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 139 NN 2 சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகே, சிக்ஸு நல்லாயிருக்கு, ஃபீட் நல்லா எடுத்துக்குது. ஸோ ஓகே, எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 1 or 2-3 days போனால் தான் நமக்கு தெரியும் சிக்ஸ் எப்படி எந்த ஒரு இதில் இருக்குது அப்படின்றது. நமக்கு வந்து சம்மர் டைம்ன்றதால டெம்பரேச்சர் இதுவே போதும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து அதிகமாக ஹீட்டிங் கொடுக்கல. நைட்டில் சிக்ஸ் வந்தப்போ கொடுத்தோம், அப்புறம் விடிகாலில் ஒரு 4 மணிக்கு ஒரு டைம் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இதுவே போதுமானதாக இருக்குது. இதுவே போதும் தான் நினைக்கிறோம். சம்மர் டைமில் நம்ம வந்து நார்மலாக எல்லா டைம்லையும் கொடுக்கும்போது ஹீட்டிங் கொடுக்கணுங்களா, எப்படி இல்லை இதுவே போதுங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம எஸ்கேஎம் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஃபீடில் சொல்லவே தேவையில்லை. ஸோ ஃபீடு வந்து அவங்களது வந்து எப்பயுமே நம்ம குவாலிட்டியாக தான் இருக்கும், அது தெரிஞ்சிருக்கும். ஃபீடு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ ஃபீட்லாம் பாருங்கள், இது வந்து பாய்லர் ப்ரீ ஸ்டார்டர் கிரம்பிள். ஃபீடில் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் டே 1, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள். பரவாயில்ல, சிக்ஸ் நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி ரொட்டீன் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதையும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.